Welcome to National Institute Madurai. Question பாருங்க. Let n be the greatest number such that when 1300, 4660 and 6900 are divided by n. So இது வரைக்கும் என்ன சொல்லிருக்காங்க? ஒரு greatest number ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் வந்து நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம்? n ன்னு எடுத்துக்க சொல்லிருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த நம்பர் வச்சு எதெல்லாம் டிவைட் பண்ணனும்னு சொல்றாங்க? When 1300, 4660 and 6900 are divided. So in the number and the greatest number வச்சு இது மூணுத்தையும் டிவைட் பண்ணா என்ன வரும்னு சொல்றாங்கன்னா the remainder is the same. So என்ன சொல்லிருக்காங்க? So அந்த nங்கற நம்பர் வச்சு இந்த மூணு நம்பரை நம்ம டிவைட் பண்ணா நமக்கான ரிமைண்டர் வந்து என்னன்னு சொல்லிருக்காங்க சேமா கிடைக்கும்னு சொல்லிருக்காங்க. ஃபைனலா நமக்கு என்ன क्वेश्चन கேட்டிருக்காங்க பாருங்க. The sum of the digit in n is. So இந்த nங்கற நம்பர் தான் இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். So அந்த நம்பர் கண்டுபிடிச்சு அது எல்லாத்தையும் அந்த சம் அந்த ஒவ்வொரு டிஜிட்ஸையும் நம்ம சம் பண்ணா அதோட வேல்யூ என்ன அத நம்ம கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் க்ளூ என்னன்னு பாருங்க. greatest number. So நம்ம கண்டுபிடிக்கிற நம்பர் என்னது greatest number தான் கண்டுபிடிக்க போறோம். So என்னன்னு கொடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் அந்த greatest number வந்து n ன்னு சொல்லிட்டாங்க. Next அந்த நம்பர் வச்சு எதாலாம் டிவைட் பண்ண போறோம் மூணு நம்பர் சொல்லிருக்காங்க. சோ என்னலாம் நம்பர் 1300 நெக்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க 4660 and 6900. சோ இந்த மாதிரி ஒரு greatest நம்பர் நம்ம கண்டுபிடிக்க போறோம். பட் ஆனா அந்த நம்பர்க்கான க்ளூ வேர்ட் நமக்கு இங்க என்னதா இருக்குதுன்னா இந்த மூணு நம்பர் டிவைட் பண்ணனும்னு சொல்லிருக்காங்கல. சோ அந்த மூணு நம்பரை வச்சு தான் நம்ம வந்து அந்த greatest நம்பரை கண்டுபிடிக்க போறோம். சோ இந்த மாதிரி क्वेश्चन இருந்தா நம்ம என்ன பண்ணனும்னா ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு நம்பருக்குள்ள டிஃபரன்ஸ் கண்டுபிடிங்க. ஓகேங்களா? இந்த மூணு நம்பர் கொடுத்திருக்காங்கல. சோ அது ரெண்டா கம்பேர் பண்ணி அதுக்கான டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும். சோ இப்ப 1300 க்கும் 4660 க்கும் நான் டிஃபரன்ஸ் என்ன வரும்? So இந்த 4660 க்கும் 1300 க்கும் நான் டிஃபரன்ஸ் என்ன வருது 3360 ன்னு வருது. நெக்ஸ்ட் another two numbers எடுங்க. நெக்ஸ்ட் இருக்க two numbers என்ன நம்பர்ஸ்லாம் இருக்கு 6900 and 4660. இதுக்கான டிஃபரன்ஸ் என்ன வரும் 4 2 2. So 2240. நெக்ஸ்ட் 6900 க்கும் 1300 க்கும் டிஃபரன்ஸ் 6900 1300. So என்ன வரும் 5600. So இப்ப greatest number கண்டுபிடிக்க போறோம். 3 numbers கொடுத்திருக்காங்கன்னா அதுக்கு அந்த மூணு நம்பர்ஸ்க்கான டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும். So இந்த மூணுக்கான டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க greatest number. greatest numberனால நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த மூணு நம்பர்ஸ்க்கான HCF கண்டுபிடிக்கணும். HCF னா என்னன்னா highest common factor. So அதான் கண்டுபிடிக்க போறோம். common factor 2 எடுக்கலாம் 1. So 6. So 6 to 12 remainder 1 வரும். So 8 0. Again 2 ஆல இந்த term multiply பண்ணா என்ன வரும் 1 1 2 0. இந்த term 2 ஆல நம்ம டிவைட் பண்ணும்போது 2 remainder 1. So 8 0 0. Next 2 ஆல டிவைட் பண்ணா 8 4 0. Next 2 ஆல இது பண்ணா 5 6 0. Next 2 1 4 0 0. Next 2 ஆல எடுக்கலாம். So 4 2 0 2 8 0 7 0 0. Next one 2 ஆல எடுக்கலாம். So 2 1 0 2 1 4 0 3 balance 1. So 5 0. Next எதால எடுக்கலாம். So இங்க பாருங்க 21 14 75 இதெல்லாமே என்ன டேபிள்ஸ்ல வருது 7 டேபிள்ஸ்ல வருது. So 7 எடுக்கலாமா? So 7 எடுத்தா என்ன வரும் 30 20 50. Next எதால மல்டிப்ளை பண்ணலாம் 5 ஆல எடுக்கலாம். So 5 ஆல எடுத்தா என்ன வரும் 6 4 10 இங்க 50. So 10. So next இதெல்ல காமன் என்ன பாருங்க ஈவன் நம்பர்ஸா தான் இருக்கு. So 2 ஆல எடுக்கலாம். So 2 ஆல எடுத்தோம்னா 3 2 5. So நம்ம இப்ப என்னதான் எடுத்துறோம் HCF தான் எடுத்துறோம். HCF னால என்னது காமனா டிவிசிபிள் ஆற வரைக்கும் தான் எடுக்கணும். அதுக்கு அப்புறம் நம்ம எடுக்க முடியாது. சோ இங்க பாருங்க இங்க 3 2 1 5 எல்லாமே என்னது வேற நம்பர் தான். சோ காமன் டிஜிட் எதுமே இல்ல. சோ இப்போ ரிமைனிங் இருக்க எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணிடலாமா? மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? So 7 2s are என்னது 14 5 2s are 10. So 140 ஆயிரும். பேலன்ஸ் என்ன இருக்கு 2 into 2 4 4 2s are 8. So multiply பண்ணா என்ன வரும் 8 4s are 32 8 1 is 8. So 1120. So HCF வந்து நமக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு 1120. நமக்கு இப்ப என்ன கேட்டிருக்காங்க அந்த greatest number கேட்கல என்ன கேட்டிருக்காங்க sum of the digits தான் கேட்டிருக்காங்க. So இது எல்லாத்தையும் ஆட் பண்ணா என்ன வரும் 2 + 1 3 3 + 1 4. So நம்ம ஆப்ஷன்ல பார்த்தோம்னா ஆப்ஷன் A தானது இந்த क्वेश्चनக்கான ஆன்சர். क्वेश्चन பாருங்க lengths of a triangle are positive integers. So என்னன்னு சொல்லிருக்காங்க ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது.
ஸோ அந்த ட்ரையாங்கிளோட லென்த் எல்லாமே என்னன்னு சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவ் இன்டீஜர்ஸாக தான் இருக்குங்கிறத சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்ட் லைனில். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இஃப் 2 ஆஃப் இட்ஸ் சைட்ஸ் மெஷர் 6 cm and 3 cm. ஸோ இந்த ட்ரையாங்குலர் டோட்டலாக எத்தனை சைட்ஸ் இருக்கும், 3 சைட்ஸ் இருக்கும். அதில் 2 சைட்ஸ்க்கான வேல்யூ மெஷர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க, 6ம் இன்னொரு சைடு என்ன சொல்லியிருக்காங்க, 3ங்கிறத சொல்லிட்டாங்க. தென் த நம்பர் ஆஃப் சச் டிஸ்டின்ட் ட்ரையாங்கிள்ஸா, ஸோ இந்த டேட்டா வச்சு இந்த மாதிரி எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் நம்மளால ஃபார்ம் பண்ண முடியும், அதான் நம்மளோட கொஸ்டின். ஓகேங்களா. ஸோ நம்மளுக்கான கண்டிஷன் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 2 ட்ரையாங்கிளோட சைட்ஸ் கொடுத்துட்டாங்க. நமக்கான கண்டிஷன் என்னன்னா 2 சைட்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா sum of these 2 sides, sum of the 2 sides is greater than the third side. ட்ரையாங்கிள் பொறுத்த வரைக்கும் என்ன கண்டிஷன்னா, 2 சைட்ஸ் ஆட் பண்ணா அது எப்பவுமே எப்படி தான் இருக்கணும், தேர்ட் சைடோட அதிகமாக தான் இருக்கணும். ஓகேங்களா. இப்போ நம்மளுக்கு தேர்ட் சைடு தான் கண்டுபிடிக்க போகிறோம். 2 சைடு அவங்க ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஸோ தேர்ட் சைடு எப்படி தான் என்ன மாதிரி கண்டிஷன்ஸில் இருக்குன்னு பார்க்கலாமா. ஸோ 2 சைடு ஆட் பண்ணால் என்ன பண்ணும், என்ன வரும், 6 + 3. ஸோ 6 + 3 என்ன வரும், 9. இந்த 9 வந்து எதுக்கு கிரேட்டராக இருக்கணும், கண்டிப்பாக தேர்ட் சைடு நம்மளுக்கு என்னன்னு தெரியாது, இது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த எக்ஸ் வந்து எதுக்குள்ள தான் இருக்கணும், இந்த 9க்குள்ள தான் இருக்கணும். ஏன்னா என்ன கண்டிஷன், sum of 2 sides greater than the third side. ஸோ தேர்ட் சைடு நம்ம என்ன வேல்யூ போட போகிறோமோ அது எதுக்குள்ள தான் இருக்கணும், கண்டிப்பாக 9க்குள்ள தான் இருக்கணுங்கிறது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ தேர்ட் சைடு வந்து என்னது, 9க்குள்ள தான் இருக்கணும். ஸோ இப்போ எண்டிங், அதாவது 9க்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஸோ ஸ்டார்டிங் நம்பர் எதுலேருந்துன்னு தெரியணும்ல. ஸோ அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் நம்ம எடுக்கலாம். இப்போ நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு, இப்போ அடுத்த 2 சைடு எடுக்கலாமா, இதே கண்டிஷன் வச்சு அடுத்த 2 சைடு. ஸோ இப்போ இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் நம்பர் என்னது, ஹையஸ்ட் நம்பர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. எந்த ரேஞ்ச் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்மாலஸ்ட் நம்பர் என்னங்க, ஸ்மாலஸ்ட் நம்பர் நம்மளுக்கு வந்து என்னது இருக்குது, இந்த 2 ட்ரையாங்கிள்ஸ் 2 சைடில் 3 தான் இருக்குது. ஸோ 3 + x. ஸோ இந்த தேர்ட் சைடு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் அது எதுக்குள்ளே தான் இருக்கணும், 6க்குள்ளே தான் இருக்கணும். ஏன்னா என்ன கண்டிஷன், sum of the 2 sides must be greater than the third side. இப்போ தேர்ட் சைடு நம்ம என்ன எடுத்துக்கோம், 6ன்னு எடுத்துக்கோம். ஸோ இதோட வேல்யூ எதுக்குள்ள தான் இருக்கணும், 6க்குள்ள தான் இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்மளுக்கு எக்ஸ் கண்டுபிடிச்சலாமா, இந்த 3 அந்த சைடு போனால் என்ன வரும், 3. 6 - 3, ஸோ 3ன்னு வந்துடும். ஸோ எக்ஸ் வந்து எதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும், 3, எக்ஸ் greater than 3 அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ எக்ஸோட வேல்யூ எதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா 4லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். 4, 5, 6, 7, 8. ஸோ 9க்குள்ளே தான் இருக்கணும். ஸோ 9 ஈக்குவல் டு சொல்லலை. ஸோ 9க்குள்ளே தான் இருக்குன்னா 8 வரைக்கும் தான் நம்மளால ஃபார்ம் பண்ண முடியும் ட்ரையாங்கிள்ஸ் இந்த மாதிரி. ஸோ எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணலாம், 6, 3, 4 அப்படின்னு ஒரு ட்ரையாங்கிள், 6, 3, 5 ஒரு ட்ரையாங்கிள். ஸோ எத்தனை டைப்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ணலாம், 1, 2, 3, 4, 5. ஸோ நம்ம ஆப்ஷனில் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தானது இந்த கொஸ்டின்கான ஆன்சர். கொஸ்டின் பாருங்க, இஃப் x% of y equal to y% of z, then எக்ஸுக்கும் இசட்டுக்கும் உள்ள லிங்க் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க டேட்டா நம்ம அப்படியே எழுத வேண்டியதான். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் பர்சன்டேஜ்னா என்ன பண்ணுவோம், by 100 போடுவோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஆஃப்னா என்ன போடுவோம், இன்ட்டு போடுவோம். நெக்ஸ்ட் என்ன இருக்குது, y ஈக்குவல் டு. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் எங்கே என்ன கொடுத்துருக்காங்க, y பர்சன்டேஜ்னால என்ன போடுவோம், 100 போடுவோம். ஆஃப்னால என்னது, இன்ட்டு z. ஸோ இப்போ லிங்க் பண்ணிடலாமா, காமன் டேர்ம்ஸ் என்ன பண்ணுவோம், ஈக்குவல் டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு அண்ட் ரைட் ஹேண்ட் சைடு கேன்சல் பண்ணுவோம். ஸோ எதெல்லாம் கேன்சல் ஆயிரும், 100 கேன்சல் ஆயிரும், y கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் என்னதான் இருக்கும், x ஈக்குவல் டு z. ஸோ இதுதான் அவங்க கேட்டிருக்க எக்ஸ்பிரஷன். ஸோ நம்ம ஆப்ஷனில் பார்த்தோன்னா ஆப்ஷன் டி தானது இந்த கொஸ்டின்கான ஆன்சர். கொஸ்டின் பாருங்க, a student erroneously multiplied a number by 2/5 instead of 5/2. ஸோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 5/2க்கு பதிலாக ஒரு நம்பரை எதை வச்சு மல்டிப்ளை பண்ணிட்டாங்கன்னா 2/5 வச்சு மல்டிப்ளை பண்ணிட்டதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, the percentage error in the calculation. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த எரரில் எவ்வளோ பர்சன்டேஜ் எரரை வந்து அவன் பண்ணியிருக்கான், அந்த மாதிரி மாற்றி மல்டிப்ளை பண்ணனால அதான் நம்ம கொஸ்டின். ஸோ இதுக்கான ஃபார்முலா ஒன்று இருக்குது. ஓகேங்களா. ஸோ அதுக்கு என்னென்னா டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ட்ரூ வேல்யூ மைனஸ் ராங் வேல்யூ. True value minus wrong value divided by true value. So உங்க கேட்டிருக்க பர்சன்டேஜ் தானே. ஸோ பர்சன்டேஜ்னால எந்த இன்டூ 100. ஸோ 2 வேல்யூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். கீழே
என்ன கேட்டாங்க எரர் தான் கேட்டிருக்காங்க அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் எரர் வச்சிருக்கான் ஸோ எதுலேருந்து தான் எரர் கண்டுபிடிப்போம் அவன் எதை நம்ம அக்செப்ட் பண்ண எது நம்மளுக்கு தேவையோ எது கரெக்டான வேல்யூவோ அதை தான் நம்ம எடுப்போம் ஸோ இந்த கரெக்டான வேல்யூ என்னது இங்கே ட்ரூ வேல்யூங்கிறது இந்த 5/2 தான் ஸோ இந்த 5/2 வச்சு தான் நம்ம வந்து கீழே வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணி எடுக்கணும் ஓகேங்களா ஸோ இதுக்கான டிஃப்ரென்ஸ் பார்க்கலாமா ஸோ என்ன நம்பர்னு தெரியாது அதை நம்ம எப்படி எடுக்கலாம் மல்டிப்ளைடு அ நம்பர் தானே சொல்லியிருக்காங்க ஸோ இந்த நம்பர் என்னன்னு தெரியாது ஸோ அது வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம் இன்ஸ்டெட் ஆஃப் எதுக்கு பதிலாக அந்த நம்பர் எடுத்துருக்கோம் ஸோ -5/2 எக்ஸ் ஸோ இந்த எரர் பேரில் வந்து நம்ம மைனஸ்லாம் கன்சிடர் பண்ண தேவையில்லை ஓகேங்களா ஸோ எதனாலும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் போட்டுக்கலாம் கீழே என்ன வரும் ட்ரூ வேல்யூனா எதுக்கு பதிலாக எடுக்கணும் கரெக்டான வேல்யூ தான் நம்ம ட்ரூ வேல்யூன்னு சொல்லுவோம் ஸோ கரெக்ட் வேல்யூ என்னது 5/2 எக்ஸ் இன்டூ 100 ஸோ நம்மளுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும் மேலே 10 வரும் ஸோ அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 4x minus 25x கீழே இருக்கிறத டினாமினேட்டர் இருக்கிறது அப்படியே நம்ம ரெசிப்ரோக்கலாக போடலாமா ஸோ என்ன வரும் 2/5xன்னு இருக்கும் ஸோ இங்கே என்ன இருக்குது இன்டூ 100 ஸோ இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும் ஸோ இங்கே 0 கேன்சல் ஆயிடும் 5ஆல் கேன்சல் பண்ணால் இங்கே என்ன இருக்கும் 2 இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும் 25 - 4னா இங்கே என்ன வரும் 21 ஸோ இந்த எக்ஸ் 21xன்னு வரும் 21x into 2 into 2 இங்கே டிவைடில் என்ன வரும் எக்ஸ்ன்னு வரும் ஸோ இங்கே இது எக்ஸ் கேன்சல் ஆகிடும் ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது 4 into 21 என்ன வரும் 84 இங்கே என்ன கேட்டிருக்காங்க பர்சன்டேஜ் தானே 100ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் ஸோ 84% ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் அவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தோன்னா 84% ஸோ ஆப்ஷன் பி தானது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்